பிறந்த குழந்தைக்கு விக்கல் வர்றது நார்மலா? விக்கல் வர்ற குழந்தைக்கு ஃபீட் பண்ணலாமா? இது மோஸ்டா பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற கேள்வி. வாங்க இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வணக்கம், நான் டாக்டர் ஜெரேஷ், குழந்தை மற்றும் பச்சிளம் குழந்தை நல சிறப்பு மருத்துவர். விக்கல்ங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ஸ். நம்ம லங்ஸுக்கு கீழே டயஃப்ரம்னு ஒரு மசில் இருக்கும். அது ஸ்டிமுலேட் ஆகுறதுனால வர ரிஃப்ளெக்ஸ் தான் இந்த விக்கல். பிறந்த குழந்தைக்கு அந்த மசில் ஃபுல்லா டெவலப் ஆக டைம் ஆகும். ஃபீட் பண்ணி முடிச்சதும் வயறு ஃபுல்லாகிறதுனால அந்த டயஃப்ரம் மசிலை ஸ்டிமுலேட் பண்றதுனால வரது தான் இந்த விக்கல். விக்கல் வந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் பயப்பட வேண்டாம். குழந்தைய தோள்ல போட்டு நல்லா தட்டி கொடுங்க. ஏப்பம் வந்ததும் விக்கல் சரியாயிரும். இப்படி பண்றது மூலம் விக்கல் வராமலும் நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், விக்கல் வர்ற டைம்ல ஃபீட் பண்ணலாமா? விக்கல் இருந்தாலும் ஃபீட் பண்ணலாம். கான்ட்ராஇண்டிகேஷன்ஸ் எதுவும் இல்லை. பட் குழந்தை ரொம்ப அஜிடேட்டடா டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கான்னா மட்டும் ஃபீட் கொடுக்க வேண்டாம். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.